ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் எபிசோடில் எதுவரை பார்த்துருந்தோம் அப்படின்னா, அந்த க்ரஷ் பொண்ணு வந்து தம்பியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதுட்டுலாம் இருந்திருப்பா. இந்த ட்ராமாவோட ஓப்பனிங் சீனில் நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து கடை வச்சுருந்துருப்பாள்ல, அந்த இடத்துல உட்காந்து ஹீரோ பார்த்திங்கன்னா ட்ராயிங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு வைட்டுமே வரான். ஸோ ஹீரோவை பார்க்குறான், ஆனால் எதுவுமே பேசலை. அந்த பெஞ்சில் போயிட்டு உட்காந்துட்ருக்கான். அப்படியே நேரம் ஓடிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரமே ஆயிருக்கும். அப்போ ஹீரோ வந்து கேட்குறான், இன்னிமா நீ இவளை நினச்சிட்ருக்க, ஏன் நீ நினைக்கும் போது நான் நினைக்க மாட்டேனா அப்படின்னு. திரும்பவே எங்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா வாய் தகராறு வருது. ஸோ அப்புறம் ஹீரோ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைல் மாதிரி ஏதோ ஒன்று எடுத்து கொடுக்குறான். ஸோ இதில் இருக்கிற ரிஸ்க் எல்லாமே உனக்கு என்னன்னு தெரியும்ல, எனக்கு எல்லாமே தெரியும், இதை நீனே வச்சுக்க அப்படின்னு. அவன் அங்கேருந்து போக ஹீரோ பார்த்திங்கன்னா நம்ம வெயிட்டுக்கு அவனோட மனசுக்குள்ளேயே தேங்க்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். நான் எவ்வளோ இம்மெச்சூராக ஹீரோயினை ஹர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரிய வச்சது நீனா. அந்த காலத்தில் நீ அவள் கூட இருந்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கண்ணாடி பண்ணையும் க்ரஷ் பண்ணையும் காட்டுறாங்க. இவள் பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவள் சொல்கிறா, எதுக்கு நீ ஹீரோயினோட பிளேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுற, அவள் என்ன திரும்ப வரவா போகிறா அப்படின்ட்டு. அவளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். உனக்கு ஃப்ரெண்டுக்கார மேலே ஃபீலிங்ஸ் இருக்குதானே, இவள் பார்த்திங்கன்னா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு எப்போவோ தெரியும், உங்ககிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன், நல்லா கேளு. உனக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸை அவன்கிட்ட போய் தயவு செஞ்சு கன்வே பண்ணிடு. அவன் பிடிக்கல நோ இந்த மாதிரி சொன்னான்னா அந்த சிச்சுவேஷனை நீ ஃபேஸ் பண்ணு. ஆனால் உனக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங்ஸை மட்டும் சொல்லாமல் விட்டுறாத. அதை நினச்சி நீ பின்னாடி ரொம்பவே ரிக்ரெட் பண்ணுவ அப்படின்னு இவள் பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணுறா. ஏன்னா கடைசி வரைக்கும் தம்பிக்கிட்ட எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்க மாட்டா, தம்பியுமே சொல்லியிருந்திருக்க மாட்டான்ல. ஸோ அதை மீன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கா. இந்த சைடாக அந்த ஃப்ரெண்டுக்காரனை காட்டுறாங்க. இவன் பார்த்திங்கன்னா ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கா, அந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கான். அப்போ குட்டி குட்டி வாண்டுங்கள்லாம் விளாண்டுட்டுருக்கு. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு, உனக்கு ரூகா அக்கா எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அந்த குட்டி வாண்டு பார்த்திங்கன்னா கையை பிடிச்சி அழகாக கூப்பிட்டு போயிட்டுருக்கு. அந்த இருக்காங்க பாருங்க அப்படின்னு. அங்கே ஹீரோயின் பார்த்திங்கன்னா 2 அண்ணா கூட பேசிகிட்டு இருக்கா. ஸோ பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது ஃப்ரெண்டுக்காரன். ஸோ அப்படியே 2 பேரும் ஸ்மைல் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அவள் பார்த்திங்கன்னா ஒரு மலை உச்சிக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்கா. அவனுக்கு நாக்கு தள்ளுது, ஏம்மா எங்கம்மா போயிட்டுருக்க, ஏம்மா அப்படி பண்ணுற அப்படின்னு. என்னடா இவ்வளோ வீக்காக இருக்கியா, வா வா அப்படின்ட்டு ஒரு மலை உச்சிக்கு மேலே போய் உட்காந்துட்ருக்காங்க. ஸோ தண்ணியெல்லாம் எடுத்து குடிக்கும்போது இவள் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று தண்ணிக்குள்ளெல்லாம் போட்டு கொடுக்குறா. நான் இங்கே வந்ததுக்கான காரணம் உன்னை என் கூட கூப்பிட்டு போக தான், நீ வரியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை நான் இங்கே வந்துட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதுவும் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த குழந்தைங்க எல்லாமே என் கூட அவ்வளோ அன்பாக பழகுறாங்க, இந்த ஊர் மக்கள் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதனால் நான் இங்கேருந்து வரல அப்படின்னு. இதுதான் உன்னோட ரீசனா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, வேற என்ன இருக்க போகுது, எனக்கு இந்த அமைதி இந்த ஹாப்பியே போதும் அப்படின்ற மாதிரிலாம் அவள் சொல்லிகிட்டு இருக்கா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் ஹீரோயின் வந்து இந்த விறகு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை கூப்பிட்றா. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பக்கியமும் காணோம். வெளியே பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் வந்துட்டு ஒரு ரிங்கு கொடுத்துருப்பான்ல, அந்த ரிங்கும் ஒரு லெட்டரும் இருக்குது. ஸோ இவள் பார்த்திங்கன்னா அதை எடுத்து படித்து பார்த்துட்ருக்கா. உன்னை நான் திரும்ப திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன், நீ தப்பாக நினைக்காத, நீ எங்கே இருக்க என்ன பண்ணுற அப்படின்றத நினச்சி தான் நான் இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ ரொம்ப அமைதியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு இது போதும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால் நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்ட்டு அவன் அங்கேருந்து போகிறான். ஹீரோனோட ஃபேஸ்லேயுமே ஒரு லைட்டாக ஒரு சிரிப்பு இருக்குது. ஒரு நாள் நல்லா மழை பெய்யுது. ஃப்ரெண்டுக்காரன் பார்த்திங்கன்னா கொடையை பிடிச்சிட்டு எஃப்எம்லாம் கேட்டு வந்துட்டுருக்கான். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஊரில் மலைச்சரிவுலாம் ஏற்பட்டிருக்கு, ஸோ ரொம்ப பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி இப்படின்லாம் சொல்லும்போது இவனுக்கு ஷாக் ஆகிடுது. ஏன்னா அந்த ஊரில் தான் நம்ம ஹீரோயினும் இருக்கா. ஸோ இவன் பார்த்திங்கன்னா அந்த கொடையெல்லாம் தூக்கி போட்டுட்டு விறுவிறுன்னு ஓடி வந்துட்டுருக்கான். இந்த சைடு நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே காட்டுறாங்க. இவங்க ஏதோ ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக அவன் ஓடி வந்து, ரூஹா வந்து ஆபத்தில் இருக்கா, நீ வா அப்படின்ற மாதிரி வெஞ்சுவை கூப்பிட்டுட்ருக்கான். ஸோ அப்படியே எல்லோரும் ஷாக் ஆகிடுறாங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்ம வைட்டையும் அவங்க பிஏவும் காட்டுறாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஷேர் ஹோல்டர் மீட்டிங் ஒன்று நடக்க போதான். ஆனால் இந்த மீட்டிங்கில் வெஞ்சு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்துட்டு 60% வந்துட்டு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. என்னடா சொல்கிற 60% அப்படின்னு வைட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தகச்சு போகிறான். அந்த நேரம் வெஞ்சிட்டு வந்து கால் வருது. ஸோ இவனும் அட்டன் பண்ணி என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ரூஹா வந்து கொஞ்சம் ஆபத்தில் இருக்கா, நீ என் கூட வா, உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு. ஸோ இவன் பார்த்திங்கன்னா அதை மறுக்கவே இல்லை, உடனடியாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
இந்த விஷயம் பார்த்திங்கன்னா வெஞ்சுவோட அம்மாவுக்கு வருது. ஸோ ஒயிட் வந்து இங்கேருந்து போயிட்டானாமே, அவன் ஷேர் ஹோல்டர் மீட்டிங்க்கு வரமாட்டானா, அப்போனா நம்மளுக்கு தான் நல்ல லக்கு. ஸோ நீ அவனை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ண, அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் அப்படின்னு. அவன் இங்கேருந்து போனதுக்கு காரணம் வெஞ்சு தான். வெஞ்சுக்காக போயிருக்கான். வெஞ்சு வந்து ஹெல்ப் கேட்டிருக்கான். ஏன் அப்படின்னா ரூஹா வந்து அந்த இடத்துல இருக்கான். ஸோ அவளுக்கு ஆபத்துன்றனால தான் போயிருக்காங்கன்னு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த சைடு வெஞ்சு ஒயிட் அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரன் எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. நைட்டே ஆகிடுது. பயங்கரமாக மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. ஸோ அந்த ரெஸ்கியூ டீம் எல்லாம் இருக்கும்ல, அவங்க பார்த்திங்கன்னா ஒரு கூடார மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு அந்த மேப்பை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவ்வளோ பாதிப்பாயிருக்கு, அங்கே அவ்வளோ பாதிப்பாயிருக்கு அப்படின்னு. ஸோ ஹீரோயின் எங்கே இருக்காளோ அங்கே வந்து ரொம்ப பயங்கர டேஞ்சராக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா மலைச்சரிவு அங்கே தான் அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்ட்டு. வெஞ்சுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயமாக இருக்குது. வெஞ்சு வந்து சொல்லிகிட்டு இருக்கா, நான் இப்போவே போகிறேன், அவளை போய் காப்பாற்றுறேன் அப்படின்ட்டு. ஃப்ரெண்டுக்காரன் திட்டிகிட்டு இருக்கான், ஏன்டா இந்த நைட்டில் நீ போவியா, அதெல்லாம் சேஃபே கிடையாது அப்படின்னு. இந்த சைட் பார்த்திங்கன்னா அந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்க்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. மறுநாள் காலையில் ஒயிட் வந்து கேட்டுட்ருக்கான், வெஞ்சு எங்கடா, நான் தூங்கிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து கிளம்பிட்டான் அப்படின்னு. இவருக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ மறுபடியும் ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படியாவது ஹீரோயினையும் வெஞ்சுவையும் காப்பாற்றியே ஆகணும், ஏன்னா அந்த பையன் வந்து என்னோட தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ இப்போ தான் வாயை திறந்து ஹீரோ வந்து என்னோட தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். பிஏக்கே ஆச்சரியமாக இருக்குது. சைடு வெஞ்சுவோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க மீட்டிங்கில் தான் இருக்காங்க. அப்போ லின் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம் ஹீரோக்காக. ஏன்னா இவ்வளோ வருஷமாக அவன் சொல்கிற ஒரே பேர் வந்து ரூஹா தான். அவளை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறான் அப்படின்றது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு அம்மா தானே, கொஞ்சம் யோசிங்கன்ட்டு. ஸோ இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மனசு கேட்கல போல், நல்லவளாக மாறிடுச்சு போல். ஸோ மீட்டிங்கை கேன்சல் பண்ண அப்படின்ட்டு நேராக ஒயிட்டுக்கு தான் கால் பண்ணுது. ஸோ நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன் தான், என்னை மன்னிச்சிரு, என்ன நடந்தாலும் ஹீரோவை மட்டும் நீ விட்டுறாத, வரும்போது அவனையுமே நீ பத்திரமா கூட்டு வா அப்படின்ட்டு தேங்க்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வைக்கிது. இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. பரவாயில்லையே, மனசு மாறிடுச்சு போல் அப்படின்னு. அப்படியே வெஞ்சுவை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாம்பி மாதிரி இருக்கான். மேலெல்லாம் அந்த சேரு சகதி எல்லாம் அப்பி அப்படியே ஒரு மாதிரி இழைச்சி போய் உட்காந்துட்ருக்கானா. அந்த இடத்துக்கு ஒரு வாண்டு வந்துட்டுருக்கு. அங்கிள், நீங்கள் எங்களை காப்பாற்ற தான் வந்திருக்கீங்களா, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்ட்டு. ஸோ அவன் தண்ணி வாங்கி குடிக்கும்போது ஹீரோயின் வந்து வாட்டர் பாட்டிலில் ஒரு இது மாதிரி போட்டு கொடுப்பா, பட்டை மாதிரி. ஸோ அது பார்த்திங்கன்னா வாயில் தட்டுப்படுது. அதை எடுத்து பார்க்கும்போது தான் அவனுக்கு உயிரே வருது. ஸோ அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு கூட்டு போயிடறா, ஹீரோயின் எங்கே இருக்காளோ அப்படின்ட்டு. ஸோ ஹீரோயின் பார்த்திங்கன்னா திரும்பி பார்க்க, ஹீரோ பார்த்தோன்னா அவளுக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. ஹீரோ பார்த்து லைட்டாக சிரிக்கிறான். டக்குன்னு வந்து அவளை ஹக் பண்ணிக்கிறான். இவங்க 2 பேரும் சேஃபாக இருக்காங்க, நாங்கள் இவங்களை ரெஸ்கியூ பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயங்களை ஒயிட்டிட்ட சொல்கிறாங்க. அப்போ தான் அவனுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட அந்த பிளேஸ் இருக்கும்ல காலேஜில், ஸோ அங்கே பார்த்திங்கன்னா டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஹீரோயின் வந்து இங்கே வரதா சொல்லியிருந்துருப்பா போல். அந்த இடத்துக்கு க்ரஷ் பொண்ணு வந்து சொல்லிகிட்ருக்கா, இதெல்லாம் பண்ணாதீங்க, ஹீரோயின் வந்து வரமாட்டா அப்படின்னு. ஏன் ஏன் இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏன்னா அவள் ஒயிட்டை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்கா அப்படின்னு. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த சைடு ஒயிட்டை காட்டுறாங்க. இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கால் பண்ணி நான் உங்களை மீட் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறா. ஸோ அப்படியே 2 பேருமே காலேஜில் நடந்துகிட்டே பேசிட்டு வந்துட்டுருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு நான் சாப்பாடு வாங்கித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, எது அந்த சாலட்டா அப்படின்ட்டு. இவள் பார்த்தீங்கன்னா லைட்டாக சிரிக்கிறா. அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு அந்த ரிங் எடுத்து கொடுக்குறா. என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு. இவனுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா அந்த கிராஜுவேஷனுக்காக சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு க்ரஷ் பொண்ணு வந்து சொல்லிகிட்டு இருக்கா, ஹீரோ நீங்கள் ரிட்டன் வந்துட்டால, அவட்ட போய் நீ பேசி அவளை உன் சைடு வச்சுக்கலாம்ல அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வந்து இவ்வளோ நாள் செல்ஃபிஷாக ரொம்ப அரகண்டாக அவகிட்ட நடந்திருக்கேன். அவள் எதுக்கு இதை பண்ணுறா, ஏன் இதை பண்ணுறான்னு அவளை நான் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. ஆனால் இந்த டைம் நான் அவளை போய் கெஞ்சுறதோ இது பண்ணுறதோ எதுவுமே பண்ண மாட்டேன். அவளுக்கு என்ன தோணுதோ, அவள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளோ அதை அவள் பண்ணட்டும், அவள் ஹாப்பியாக இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்ட்டு ரொம்பவே மெச்சூர்டாக அவன் பேசிகிட்டு இருக்கான். இந்த சைடை ஒயிட்டை காட்டுறாங்க. இவன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சோகமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா ஹீரோயின் வந்து அந்த ரிங்கை கொடுத்துருப்பா, அவன் வாங்கியிருந்திருப்பான்ல. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயங்களை காட்டுறாங்க. இவனுக்கும் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி ஓகே, நீ என்ன முடிவு பண்ணுறியோ அது இப்படியே நடக்கட்டும் அப்படின்ட்டு இவன் பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேருந்து போகிறான். அப்போது திரும்பி, நீ ரொம்பவே ஒல்லியாயிட்டான்னு நினைக்கிறேன், அதனால் நல்லா சாப்பிடு, அந்த பெப்பரை மட்டும் சாப்பிட்றாத அப்படின்ட்டு.
ஸோ இவளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிரிப்பாக தான் வருது. ஆனால் இவன் பார்த்திங்கன்னா அவனோட மனசுக்குள்ளேயே சில விஷயங்களை பேசிகிட்டே தான் வந்துட்டுருக்கான். இவ்வளோ நாள் எனக்கு பிடிச்சது அப்படின்றத நான் எதுவுமே பண்ணது கிடையாது. வேலையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நான் ஓடிட்டே தான் இருந்தேன். ஆனால் எனக்கு ஒன்று பிடிச்சு அதை நான் ரொம்ப பொக்கிஷமாக பார்த்துக்கணுன்னு நினச்ச ஒரே ஒரு விஷயம் நீ மட்டும்தான். ஆனால் நீயுமே இப்போ என்னை வேணான்னு சொல்கிற. எனக்கு ஓகே, நீ ஹாப்பியாக இருந்தா அந்த நிம்மதியே எனக்கு போதும் ருகா அப்படின்ட்டு இவன் பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்கான். எனக்கு பார்த்திங்கன்னா பர்சனலாக ஹீரோயின் வந்துட்டு ஒயிட் கூட சேர்ந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதுக்கப்புறம் அந்த கிராஜுவேஷன் டேயுமே வருது. எல்லாருமே அங்கே கேதர் ஆகியிருக்காங்க. நிறைய மாடல்ஸ் அப்புறம் பெயிண்டிங்ஸ் எல்லாமே அங்கே ஷோக்காக வச்சுருக்காங்க. அது எல்லாமே இவங்களே க்ரியேட் பண்ணது தான். ஸோ அந்த க்ரஷ் பொண்ணு பார்த்திங்கன்னா சில ஸ்பீச் எல்லாமே கொடுத்துட்ருக்கா. இந்த காலேஜில் ஒருத்தங்களுக்குமே ஒரு மெமரிஸ் வந்துட்டு இருக்கும். எல்லாத்துக்குமே இந்த காலேஜ் வந்து சொர்க்கமாக ஒரு நாள் ஃபீல் ஆகியிருந்திருக்கும், ஒரு நாள் நரகமாக ஃபீல் ஆகியிருந்திருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்டே வந்து நம்மளுக்கு துரோகம் பண்ணியிருந்திருப்பாங்க, நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. அதே ஃப்ரெண்டு தான் நம்மளை சிரிக்கவுமே வச்சுருந்துருப்பாங்க. ஸோ எக்ஸாமு, ஃபீஸு இந்த மாதிரி டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும்போதும் ரொம்ப அழகான சில மெமரிஸ் எல்லாமே மறுபக்கமும் இருக்க தான் செய்யும். ஸோ நம்மளால் இங்கே இருக்கிற இந்த மெமரிஸை மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ ரொம்ப நல்ல நல்ல மெமரிஸை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் அந்த ஒயிட்டோட பிஏ இருக்கான்ல, அவன் பார்த்திங்கன்னா ஸ்பீச் எல்லாம் கொடுத்துட்ருக்கான். ஸோ ஒயிட் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்க முடியலை அப்படி இப்படின்னு. ஹீரோயினுக்கு புரியுது நம்ம இருக்கிறனால தான் அவன் வரல போல் அப்படின்னு. இதுக்கப்புறம் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெயிண்டிங்கை நாங்கள் காட்டணும்னு ஆசைப்பட்றோம். அதுவும் ஹீரோ தான் ரெடி பண்ணான். ஸோ அவனே வந்து ஓப்பன் பண்ணுவான் அப்படின்ட்டு அவனும் வந்து அதை ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்திங்கன்னா ஹீரோயினோட அந்த பெயிண்டிங் தான் இருக்குது. எல்லோரும் பார்த்து ஷாக் ஆகிடுறாங்க. அப்போ ஹீரோ வந்து சொல்லிகிட்ருக்கான், இந்த ஃபேஸை வந்து உன்னோட தம்பி தான் ரெடி பண்ணான், ஆனால் அதுக்கு மேலே அவனால் வரைய முடியலை. நானும் அவன்கிட்ட கேட்டேன், ஏன் உன்னால் வரைய முடியலை அப்படின்னு. ஒவ்வொரு டைமும் நான் அவளை வரைய போகும்போது அவள் ரொம்பவே டயர்டாகி தூங்கிடுவா. ஸோ என்னால் அதை கம்ப்ளீட் பண்ணவே முடியல. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எங்கள் அக்காவை நான் எப்படியாவது வரையணும் அப்படின்னு. அவனோட ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இதை கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறமும் சில விஷயங்களை சொல்லிகிட்ருக்கான். நான் ரொம்பவே இம்மெச்சூராக, ரொம்ப அரகண்ட்டாக உன்னை ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீ என்னை மன்னிப்பியா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நான் மட்டும்தான் உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன். என்னால் தான் நீ அழுதுருக்க, என்னால் தான் நீ சிரிச்சிருக்க, உன் கூட நான் மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ உன்னோட கஷ்டம், இஷ்டம், உன்னோட ஹாப்பி, சோகம் எல்லாத்துலேயுமே நான் மட்டும்தான் இருக்கேன். ஸோ நீ என்னை மன்னிப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு கையை நீட்டுறான். ஹீரோயினுக்கு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போது பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த தம்பியோட ஒரு வீடியோ ஒன்று ப்ளே ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணியிருந்திருப்பான் போல். இதை நீ பார்க்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேங்க்கா, ஆனால் என்ன நினச்சி நீ ஃபீல் பண்ணக்கூடாது, ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ட்டு. இதை பார்க்கும்போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ க்ரஷ் பொண்ணுமே வந்து சொல்லிகிட்ருக்கா, உன்னோட தம்பி ஹெவன்லேருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருப்பான், நீ அவன் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீன்னா அவனும் ரொம்ப கஷ்டப்படுவான். ஸோ ஹாப்பியாக இரு அப்படின்ட்டு. இதனால் அவளும் பார்த்திங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி கையை கொடுக்க, ஹீரோ பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன குழந்தை மாதிரி கதறி கதறி அழுதுட்ருக்கான். ஸோ டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். இதை பார்த்துட்டு அந்த கண்ணாடி பொண்ணு இருக்கல்ல, அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, நம்ம இதுக்கப்புறம் இங்கே எதுக்காக நின்றுட்டு, நம்மளுக்குன்னு தான் எதுவுமே நடக்காது அப்படின்னு. இந்த விஷயத்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்திங்கன்னா புரிஞ்சுக்கிறான். ஸோ இவளுக்கு நம்ம மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியும்ல, அதனால் இவனும் பார்த்திங்கன்னா நார்மலாக போய் பேசுகிறான். ஸோ ஃப்யூச்சரில் இவங்க 2 பேரும் பிக்கப் ஆகிப்பாங்க. ஆனால் சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா க்ரஷ் பொண்ணு தான். அட்லீஸ்ட் நான் வந்து என்னோடய லவ்வை என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம். ஒரு நிமிஷமோ, ஒரு நாளோ, 2 நாளோ உன்னோட லவ்வரானாச்சு கூட நான் இருந்திருப்பேன்ல. அதை நினைக்கும் போது தான் எனக்கு அவ்வளோ பெயினாக இருக்குது. இதுக்கப்புறம் உன்னோட மெமரிஸில் மட்டும்தான் நான் வாழ போகிறேன் அப்படின்ட்டு அப்படியே சோகமாக அவனோட ஃபோட்டோவை பார்த்துட்ருக்கா. ஸோ இதோட இந்த ட்ராமா பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. இந்த ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா பயங்கர கலாட்டா, ஃபன்னு, காமெடி, என்ஜாய்மெண்ட்டு இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. ஆனால் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல லாஸ்ட் ஒரு 4 எபிசோடில் இந்த மாதிரிலாம் அழுக வைப்பானுங்க, இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ண வைப்பாங்க அப்படின்னு. ஸோ ரொம்பவே டச்சிங்காக இருந்தது அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ட்ராமா தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வீடியோ குவாலிட்டி தான். அது ரொம்பவே மட்டமாக தான் இருந்தது. ஆக்சுவலாக நான் எல்லா வெப்சைட்லையுமே தேடி பார்த்துட்டேன். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா வீடியோ குவாலிட்டி இல்லவே இல்லை, ரொம்ப மட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அது மட்டும்தான் ஒரு சின்ன பிரச்சனை. அதனால் நம்ம இதை ட்ராப் பண்ணிடலாமான்னு நினச்சேன். ஆனால் ஒரு பொண்ணு தான் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததா அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டேன். ஓரளவுக்கு இதை முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ட்ராமா பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நம்ம என்ன ட்ராமா பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள்.